ஒரு ஐட்டம் வாங்கினால அந்த ஃப்ரீக்கு சூஸ் பண்ண முடியாது. பழைய அரிசியை எடுக்கிறேன். புது அரிசி எங்க? 5 kg தான் இது. Yang, நீ potongkan. Yang, potong ni. ஒரு சின்ன பேக்கெட் வாங்கிட்டு வரேன். சின்ன பேக்கெட் இல்ல. இங்கெல்லாம் அப்படிதான் இருக்காது. கத்திரி கோல் இங்கே அந்த எத்தனை கோலை போட சொல்லுங்க. Biji. Satu. Berapa? 2. 3. Bunda. Okay. இதெல்லாம் வைங்க. இதை எடுத்து சாப்பிடலாம். அது என்ன ஞாயிற்றுக்கிழமை ஈரலாக்கி சாப்பிடலாம். இவ்வளவு அது இப்போ 3 கோலை போதுமா? போதுமா? போதும். 3. நிறைய பானையா வராதா? பரவாயில்ல, அப்படி இருந்தால் மிச்சம் வச்சா நாளைக்கு தான் ஆக்கலாம்ல. சோத்தை Kalau ayo situ dulu. Aku nggak ambil ke video dia masak biar aku tahu. Ini apa sampah apa masak hidup.